வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு our சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக ஒரு கஷாயம் எப்படி வைக்கிறதுன்றது பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? சளி பிடிக்கிற அறிகுறி இருக்கும்போதே நம்ம இந்த கஷாயம் வச்சு ஒரு நாளைக்கு 3 வேளை, அதே மாதிரி 2 நாள் கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும். 3 வேளை கொடுக்கும்போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ அந்த கஷாயம் எப்படி வைக்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை நம்ம இப்போது பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்குன்றதுனால நம்ம அளவு எல்லாமே கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு வெத்தலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு 8லேருந்து ஒரு 10க்குள்ளே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கற்பூரவள்ளி, அதுக்கப்புறமா துளசி, அதுக்கப்புறம் தேன். குழந்தைங்க குடிக்க கஷ்டமாக இருக்கப்போ நம்ம தேன் ஊற்றி கொடுத்துக்கலாம். 1 கப்பு தண்ணி. இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றிடலாம். தண்ணி சூடேறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து இப்போ நம்ம இந்த தண்ணி கூட சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக போடுங்க. ஏன்னா அந்த மஞ்சத்தூளோட ஸ்மெல் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் ரொம்ப கம்மியாகவே போடுங்க. சின்ன பசங்களுக்குன்றதுனால நம்ம 1 வெத்தலை போட்டால் போதும். துளசியுமே ஒரு 3 இலை இல்லை 4 இலை மட்டுமே போடுங்க. ஏன்னா கொஞ்சம் காரமாக தெரியும் அவங்களுக்கு. அதனால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சுடுங்க. கேஸாக இருந்தால் சிம்மிலே வச்சுடுங்க. நமக்கு ஒரு 10 நிமிஷம் அது கொதிக்கட்டும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே நமக்கு அந்த தண்ணியில் இறங்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு கஷாயத்தோட கலர் நல்லா மாறி இருக்குது. நல்லா கொதிச்சும் இருக்குது. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா வெதன்னு ஆற வைக்கணும். இப்போ நமக்கு கஷாயம் நல்லா வெதன்னு இருக்குது. ரொம்ப சூடாக இல்லாமையும் ரொம்ப சில்லுன்னு இல்லாமையும் நல்லா வெதன்னு இருக்குது. இந்த டைமில் தான் நீங்கள் தேன் இது கூட சேர்க்கணும். தேன் இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை பசங்களுக்கு கொடுக்கலாம். 1.5 வயசு குழந்தையிலேருந்து ஒரு 2 வயசு குழந்தை வரைக்கும் நீங்கள் 1/4 கப்பு கொடுக்கலாம். அதுக்கு மேலேன்னா நீங்கள் ஒரு 1/2 கப்புவே கொடுக்கலாம். தேன் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கங்க. கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக கலந்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் கலந்துக்கலாம். இப்போ நம்ம கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் 3 வேளை கொடுத்தீங்கன்னாவே நல்ல வித்தியாசம் தெரியும். ஆனால் நீங்கள் 2 நாள் கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. தேன் உங்களுக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தேன் கலந்து கொடுக்கறது நல்லது. நான் இந்த ஸ்பூன் ஃபீட் யூஸ் பண்ணி கஷாயம் குழந்தைக்கு கொடுப்பேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொடுக்கறதுக்கு. இதை நாங்கள் ஆன்லைனில் வாங்கினோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி கொடுங்க.